ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். அந்த கதையினுடைய தலைப்பு சிங்கக்கெபியில் டேனியல் இன் த லைன்ஸ் டென். இந்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தானியலை பற்றி தானே பார்க்க போகிறோம். தானியல் தினமும் ஏசப்பாவை நோக்கி 3 வேளை ஜெபிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஜெபிப்பதால் அவருக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடச்சிது அப்படிங்கிறத இந்த கதைக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? தானியல் வாழ்ந்த காலகட்டத்தில் தரியு அப்படிங்கிற ஒரு ராஜா தான் பாபிலோனை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. தானியல் மற்றவங்கள விட திறமைசாலியாகவும் உண்மையாகவும் இருந்ததால் அந்த ராஜா தானியலை எப்படியாவச்சு அந்த தேசத்தில் உள்ள ஒரு முக்கியமான 3 நபர்களுக்கு அதிகாரியாகணும்னு நினச்சாங்க. அதே மாதிரி அந்த ராஜாவும் அந்த தேசத்தில் உள்ள ஒரு முக்கியமான 3 நபர்களுக்கு அதிகாரியாகணும். உடனே அந்த 3 பேருக்கும் ரொம்ப பொறாமையாயிடுச்சு. அது அப்படிடா, ராஜா நம்மளை அதிகாரியாக்காம எப்படி தானியலை அதிகாரியாக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப தானியல் மேலே பொறாமப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தானியல் மேலே எப்படியாச்சு குற்றத்தையோ இல்லை ஏதாச்சும் ஒரு குறையையோ கண்டுபிடிச்சி ராஜா கிட்ட மாட்டி விடணும்னு நினச்சாங்க. ஆனால் அந்த 3 நபரால் ஒரு குற்றத்தை கூட தானியல் மேலே கண்டே பிடிக்க முடியல. ஏன் தெரியுமா? தானியல் ராஜாவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்ததால் அவங்களால ஒரு குற்றத்தை கூட தானியல் மேலே கண்டே பிடிக்க முடியலை. அப்படியே ஒரு நாள் தானியல் அவருடைய மேல் வீட்டு அறையில் போய் ஏசப்பாவை நோக்கி 3 வேளை ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும் போது அந்த 3 பேரும் ஒளிஞ்சு நின்று தானியல் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கதை பார்த்து ராஜா கிட்ட ஓடி போய், ராஜாவே நீர் என்றும் வாழ்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பிளான் ஒன்று போட்டாங்க. அந்த பிளானையும் ராஜா கிட்ட சொன்னாங்க. அது என்ன பிளான் தெரியுமா? எந்த தேசத்தில் உள்ள எல்லா மக்களும் ராஜாவாகிய உங்களை தவிர வேறு எந்த தேவனையும் வணங்கக்கூடாது. அப்படி யாராச்சும் வணங்குனா அவங்கள சிங்கக்கெபியில் தூக்கி போடணும் அப்படிங்கிற ஒரு கட்டளையை ராஜா கிட்ட கொண்டு வர சொன்னாங்க. ராஜாவும் அதுக்கு அந்த கட்டளையில் கையெழுத்தும் போட்டுட்டாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த தேசத்தில் உள்ள எல்லா மக்களும் ராஜாவை தானே வணங்க போகிறாங்க. ராஜாவை வணங்குறதால அந்த ராஜாவுக்கு ஒரு சின்ன ஆசை இருந்ததால் அந்த ராஜாவும் அந்த கட்டளையில் கையெழுத்தும் போட்டுட்டாங்க. இந்த இது தெரிஞ்ச உடனே தானியல் தானே ஏசப்பாவை நோக்கி ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ தானியல் ஏசப்பாவை நோக்கி ப்ரேயர் பண்ணியிருப்பாங்களா, இல்லை ராஜாவை நோக்கி விண்ணப்பம் பண்ணியிருப்பாங்களா? என்ன பண்ணியிருப்பாங்க? ஆனால் தானியல் ராஜாவை வணங்காமல் இந்த உலகத்துக்கே ராஜாவான ஏசப்பாவை தான் வணங்குனாங்க. அப்பாவை நோக்கி தானியல் வணங்குறத பார்த்துட்டு அந்த 3 பேரும் ராஜா கிட்ட ஓடி போய், ராஜாவே அப்படின்னு கூப்பிட்டுட்டு, தானியல் உங்களையும் மதிக்காமல் உங்கள் கட்டளையும் மதிக்காமல் அவனோட தெய்வத்தை நோக்கி 3 வேளை வணங்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு அந்த 3 பேரும் ராஜா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே ராஜாவுக்கு ரொம்ப மன கஷ்டமாயிடுச்சு. தானியலை தூக்கி சிங்கக்கெபியில் போட சொல்வாங்களே அப்படின்ட்டு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஏன் தெரியுமா? ராஜாவுக்கு தானியலை ரொம்ப பிடிக்கும். அதனால் ராஜாவுக்கு இந்த தானியலை சிங்கக்கெபியில் போடுறதுக்கு ஒரு துளி இஷ்டம் கூட கிடையாது. அந்த ராஜா வேறு வழியே இல்லாமல் ராஜா தானியலை சிங்கக்கெபியில் தூக்கி போடுறதுக்கு அந்த ராஜா சம்மதிக்கவும் செஞ்சுட்டாங்க. அந்த சிங்கக்கெபியில் தானியலை தூக்கி போட்டதுலேருந்து அந்த ராஜாவுக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. ஐயோ, தானியலை சிங்கங்கள் கடிச்சிருக்குமோ அப்படிங்கிற ரொம்ப ஒரு பயத்தால் ராஜா நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இருந்தாங்க. காலையில் ஆன உடனே சிங்கக்கெபிக்கு ஓடி போய் பார்த்தபோது, தானியலே அப்படின்னு சிங்கக்கெபியில் போய் கூப்பிட்டபோது தானியல் என்ன தெரியுமா சொன்னாங்க? ராஜாவே நீர் என்றும் வாழ்க அப்படின்னு சொல்லி தானியல் சொன்ன உடனே அந்த ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா தானியலோட குரலை கேட்டாங்கல்ல, அதனால அந்த ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ராஜா என்ன தெரியுமா கேட்டாங்க?
நீ இடைவிடாமல் ஆதரிக்கிற உன்னோட தேவன் உன்னையே அந்த சிங்கங்கள்லேருந்து தப்பிக்க வல்லவராக இருந்தாரா அப்படின்ட்டு இந்த ராஜா கேட்டோடனே தானியேல் என்ன தெரியுமா சொன்னாங்க? தேவன் முன்னாடி நான் குற்றமில்லாதவனாக இருந்ததால் அவருடைய தூதர்களை அனுப்பி சிங்கங்கள் வாயை கட்டி போட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா தானியேல் அந்த சிங்கங்கள் ஒன்றுமே செய்யலைல்ல. அதனால அந்த ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகி என்ன தெரியுமா பண்ணாங்க? அந்த சிங்கங்கள் இப்போ எம்டியாக தானே கிடந்திருக்கும். அந்த 3 பேரையும் வர சொல்லி தானியேலை சிங்கக்கெம்பிலேருந்து எடுத்து விட சொல்லி அந்த 3 பேரையும் தூக்கி சிங்கக்கெபியில் போட்டாங்க. அந்த சிங்கங்கள் வாயெல்லாம் திறக்கப்பட்டு சிங்கங்கள் அவங்க உள்ளே உள்றதுக்கு முன்னாடியே சிங்கங்கள் கவிருச்சு. மட்டும் இல்லாமல் ராஜா ஒரு புது சட்டத்தையும் கொண்டு வந்தாங்க. என்ன சட்டம் தெரியுமா? இந்த தேசத்தில் உள்ள எல்லா மக்களும் தானியேல் வணங்குற தேவனை தவிர வேறு எந்த தேவனையும் வணங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு புது சட்டத்தையும் கொண்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் நம்மளும் தினமும் தானியேலை போல் 3 வேளை ஜெபிச்சா நம்மளையும் ஏசப்பா அவருடைய தேவதூதரை அனுப்பி நம்ம போகும் வழியெல்லாம் நம்மளை பாதுகாத்து கொள்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இனிமேல் எந்த டைமையும் வேஸ்ட் பண்ணாமல் ஏசப்பாவை நோக்கி 3 வேளை ஜெபிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.